வெல்கம் டு சென்னை ஃபேஷன் இன்ஸ்டியூட். இன்றைக்கி சூயிங் மிஷின் அப்புறம் அந்த பார்ட்ஸ் பற்றி பார்க்கலாம். நிறையா மாடல்ஸ் நமக்கு மார்க்கெட்டில் அவைலபிள். டொமஸ்டிக் மாடல், டெய்லர் மாடல், இண்டஸ்ட்ரியல் மாடல், போர்ட்டபிள், எலக்ட்ரானிக் மாடல், இது எல்லாமே இருக்குது. நமக்கு தேவையானதுபடி நம்ம எந்த நமக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அந்த மிஷின் நம்ம வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பெடல் மிஷின், நார்மல் பேசிக் சூயிங் மிஷின். இது ஸ்பூல் பின், த்ரெட்டை ஹோல்ட் பண்ணுறதுக்காக இருக்குது. 2 ஸ்பூல் பின் இருக்கும் ஒரு மிஷினில். நீங்கள் எதில் வேணாலும் நீங்கள் இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது த்ரெட் கைடு. இந்த வழியாக தான் நமக்கு த்ரெட் பாஸ் ஆகும். ஸ்பூல் பின்லேருந்து டென்ஷன் டிஸ்க்கு போகிறதுக்காக பாஸ் ஆகக்கூடிய இடத்து பேர் த்ரெட் கைட். இது டென்ஷன் டிஸ்க். இதில் கான்கேவ் சைடு, கான்வெக்ஸ் சைடுன்னு 2 இருக்குது. ஒரு ஸ்ப்ரிங் போல் இருக்கும். ஸ்ப்ரிங்குக்கு பக்கத்தில் கான்கேவ், கான்வெக்ஸ் இருக்கும். அதுக்கு மிடில் தான் நமக்கு த்ரெட்டு வரப்போகுது. இந்த இடத்துல இருக்க ஸ்க்ரூ நீங்கள் டைட் பண்ணி லூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஸோ த்ரெட்டு ப்ராப்பரான இதில் லெவலில் வர்றதுக்காக நமக்கு இந்த ஸ்க்ரூ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டேக்கப் லீவர். ஸோ த்ரெட்டு மேலேருந்து அடுத்து த்ரெட் கைடு வழியாக டென்ஷன் டிஸ்க்கு வந்ததுக்கப்புறமா டேக்கப் லீவர் எடுத்து கொடுக்கறதுக்காக தான் அந்த இடம் இருக்குது. நெக்ஸ்ட்டு நீடில் பார். நீடில் ஹோல்ட் பண்ணுறதுக்காக ஒரு நீடில் பார் இருக்குது. அதில் ஒரு ஸ்க்ரூ ஒன்று இருக்கும். நீடில் வச்சு அட்டாச் பண்ணியிருப்போம் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பாபின் கேஸ். ஸோ பாபின் அப்படின்றது நூல் வச்சு நம்ம சுற்றுறதுக்காக யூஸ் பண்ணுவோம். அது உள்ளே போட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக கேஸ் நமக்கு பெரிய மிஷின், சின்ன மிஷின் எல்லாத்துக்கும் வேரி ஆகும். கீழ் வழியாக அடி வழியாக கொண்டு போய் மேலே அதில் ஒரு லிவர் மாதிரி இருக்கும். அதை புல் பண்ணிவிட்டு உள்ளே அந்த ஷட்டிலில் ஃபிக்ஸ் பண்ணணும். ஷட்டிலில் கரெக்டாக அது ஃபிக்ஸ் ஆனால் அதை மட்டும்தான் உங்களுக்கு த்ரெட்டை மேலே கொடுக்கும். கீழே இருக்கிற த்ரெட்டு மேலே வரும். அது ப்ராப்பராக ஃபிக்ஸ் ஆகலை அப்படின்னா கீழேருந்து மேலே வராது. ப்ரெஷர் ஃபுட். கிளாத்தை அழகாக ஒரு ஃபேமான பொசிஷனில் நல்லா பிடிச்சிக்கிறதுக்காக அந்த ப்ரெஷர் ஃபுட் இருக்குது. இந்த பேக் சைடில் இருக்கிறது ஃபுட் லிஃப்டர். ஃபுட்டை மேலே தூக்கிட்டு கிளாத்தை வச்சுட்டு திருப்பி இது கீழே இறக்கும் போது அது கரெக்டாக அது ரைசிங் பர்பஸ்க்காகவும் லோயரிங் பர்பஸ்க்காகவும் அதை யூஸ் பண்ணுறோம். அது ஸ்டிச் ரெகுலேட்டர். இதில் நம்பர்ஸ் பார்த்திங்கன்னா 0லேருந்து 5 வரைக்கும் இருக்கும். ஸோ இது ரிவர்ஸில் தைக்கக்கூடியது தான் கீழே உள்ளது. மேலே உள்ளதெல்லாம் பெரிய பெரிய ஸ்டிச்சஸ் போடுறதுக்காக. நார்மலாக நம்ம தைக்கணும் அப்படின்னா 2 இல்லைனா 3ல் வச்சுக்கலாம். ஸ்டிச்சஸோட சைஸை பொறுத்து இருக்குது. 5 பெருசாக இருக்கும். கீழே நீங்கள் வரீங்க அப்படின்னா ரிவர்ஸில் வரும் அது ஸ்டிச்சிங் எல்லாம். அதனால் நம்பர் 0 to 5 நம்மளோட கன்வீனியன்ட்டுக்கு இதை வச்சுக்கலாம். அது 2 or 3 தான் அதை வைக்க போகிறோம். அது ஸோ அந்த ஸ்க்ரூவை டைட் பண்ணிட்டிங்கன்னா அது ஸ்டாண்டர்டாக இருக்கும். இது பாபின் வைண்டர். ஸோ அந்த பாபின் நம்ம நூல் சுற்றுறோம் இல்லையா, அதுக்காக இந்த இது யூஸ் பண்ணுவோம். பாபின் வைண்டர் மிஷினோட அந்த வீலுக்கு பக்கத்துலேயே இருக்கும். பாபினை அந்த மேலே தூக்கிட்டு உள்ளே ஃபிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற அந்த ஒரு ப்ரெஷர் இருக்கும், அதில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த வீலில் போய் ஃபிக்ஸ் ஆகிக்கும். அப்புறம் நீங்கள் பெடல் பண்ணும்போது த்ரெட்டு மேலே ஸ்பூல் பின்லேருந்து இதுக்கு டைரெக்டாக கொடுத்து சுற்றும் போது பாபின் ஃபுல் ஆகிடும். ஃப்ளை வீல். மிஷின் ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக இந்த இது நம்ம யூஸ் பண்ணுவோம். ஸோ ஃப்ரண்ட்டில் நம்ம சைடில் அது ரொட்டேட் பண்ணிவிட்டு கீழே பெடலும் அதுவும் ஈக்குவலாக நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது ஸ்டிச்சஸ் நமக்கு கரெக்டாக வரும். இதே ஃப்ளை வீல் பேக் சைடில் போச்சு அப்படின்னு சொன்னால் த்ரெட்டெல்லாம் கட் ஆகிட்டு தான் இருக்கும். நீடில்லேருந்து கலண்டு வந்துடும். இந்த பார்ட் கிளச். இது கிளச்சுக்கு இன்னொரு நேம் இருக்குது, தம் ஸ்க்ரூன்னு சொல்லுவோம். இது பாடி பார்ட்டையும் அந்த ஃப்ளை வீலையும் அட்டாச் பண்ணி இருக்கிறதுக்காக உள்ளது. உள்ளே ஏதாவது ரிப்பேர் பார்ட்ஸ் இருக்குன்னா அதை கழட்டிட்டு நம்ம ரிப்பேர் பார்த்துக்கலாம். ஃபேஸ் பிளேட். இது எல்லாத்தையுமே இந்த நீடில் பார், அப்புறம் ப்ரெஷர் பார், அந்த த்ரெட்டு டேக்கப் லீவர், இதெல்லாம் கனெக்ட் ஆகக்கூடிய இடம் தான் இந்த ஃபேஸ் பிளேட். இதெல்லாம் ஒரே ஒரு ஸ்க்ரூ மட்டும் இருக்கும். அந்த ஸ்க்ரூ மட்டும் கழட்டிட்டு உள்ளே நம்ம ஆயில் போட்டு எல்லாத்துக்குமே அந்த இடத்த க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ ஃபேஸ் பிளேட் எல்லாத்தையுமே கவர் பண்ணுறதுக்காக மேலே கொடுத்துருக்கு. நீடில் பிளேட். இது ஒரு செமி சர்க்குலர் ஷேப்பில் இருக்கும், மெட்டலில் இருக்கக்கூடியது. ஸோ இதில் இருக்க ஹோல் வழியாக தான் உள்ளே நீடில் போய் கீழே இருக்க பாபினில் இருக்கிற அந்த த்ரெட்டை மேலே கொண்டு வரும். நெக்ஸ்ட் இருக்குது ஃபீட் டாக். இந்த ஃபீட் டாக் ஸ்டிச் நம்ம பண்ணும்போது கிளாத்தை ஃப்ரண்ட்டில் கொண்டு போகிறதுக்காக இது யூஸ் ஆகுது. ஃபீட் ஸோ கண்டினியூஸாக ஸ்டிச் பண்ணும்போது ஃபீட் டாகும் சேர்த்து தான் உங்களுக்கு ரன் ஆகும். ஸ்லைட் பிளேட். இது ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்கும். மூவ் பண்ணி நம்ம நவுத்திக்கலாம். உள்ளே இருக்கிற பாபின் கேஸை உள்ளே மாட்டிட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பெல்ட்டு. ஸோ பெல்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒரு மேலேக்க ஃப்ளை வீலையும் கீழே பெரிய வீலையும் கனெக்ட் பண்ணுறதுக்காக தான் பெல்ட்டு கொடுத்துருக்கு. ரொம்ப திக்கான ஒரு ஒயர் கொடுத்துட்டு நீங்கள் ஃப்ரண்ட்டில் அது கீழே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஃபுட்டை கீழே ப்ரெஸ் பண்ணும்போது நல்ல ஒரு அழுத்தம் கொடுப்பீங்க. அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் மூவ் ஆகும். மிஷினோட பார்ட்ஸ் பற்றி எல்லாருக்கும் இப்போ ரொம்ப கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. இதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி. எல்லா ஹோல்ஸ் இருக்கும். ஹோல்ஸ் எல்லாத்துலேயுமே மிஷின் ஆயில் நீங்கள் அப்ளை பண்ணணும். வேறு எந்த ஆயிலும் யூஸ் பண்ணிடாதீங்க. ஸ்விங் மிஷினில் பொறுத்தவரை செப்பரேட்டாக ஆயில் கிடைக்கும். வேணாம். அதுக்கான ஒரு கேன் ஒன்று இருக்கும். நீடில் ரொம்ப டிப்பாக இருக்கும். அதில் வச்சு நீங்கள் ஆயில் போட்டு சேஃப்கார்ட் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.